Hi friends, welcome to Magi Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல கொத்தவரங்காய் கல்லக்கொட்டை போட்டு கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. இது வந்து நிறைய பேர் விரும்பாதவங்க கூட இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா விரும்புவீங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Subscribe பண்ணிக்கங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான மசாலா ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமா தேங்காய் பாருங்க. 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி தழைங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ரொம்ப நைஸாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் குறன்னு பண்ணிக்கலாங்க. இதை தனியாக நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போது கடலக்கொட்டை 50 கிராம் கடலக்கொட்டைங்க நான் வறுத்து தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. இது தனியாக பொடி பண்ணி இதையும் வச்சுக்கலாம். இப்போ பானல் சூடாயிடுச்சுங்க. நம்ம கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். தாளிக்கும் போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சிரும். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் நான் விடுறேங்க. இது வந்து நாங்கள் செக்கில் ஆட்டி சுத்தமான நல்ல எண்ணெய் தாங்க இது. இதில் தான் செய்ய போகிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ சீரகம் 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். வடகம் பாருங்கள், கொஞ்சமாக வடகம் போடுறேன். நான் வடகம் போட்டு செய்கிறேன். வடகம் இல்லாதவங்க கடுகும் போட்டு செய்யலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். வடகம் நல்லா வாசம் வந்துருச்சு பாருங்கள், வெடிக்குது. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம் சிறுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு இப்போ இதெல்லாமே நம்ம கலக்கி விடலாங்க. வெங்காயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நம்ம இப்போ கலக்கி விடலாம். இப்போது வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. வடகம் போட்டதுனால நல்லா வாசம் வருது பாருங்கள். இப்போது 3 தக்காளி பாருங்கள் இந்த மாதிரி சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு கலக்கி விட்டுட்டு இப்போ மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போடுறாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரிங்க. கல்லுப்பு தூளுப்பு எது வேணாலும் போடலாம். இப்போ இது எல்லாமே நம்ம கலக்கி விடலாங்க. நம்ம இதை நல்லா கலக்கி விட்டு தக்காளி வந்து நல்லா கொலையாக வர்ற அளவுக்கு நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கேஸ் ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ நம்ம தக்காளி கொலையாக வேக விடலாங்க. தக்காளி இப்போ நல்லா கொலையாயிடுச்சு பாருங்கள். இது கொத்தவரங்காய் பாருங்கள், 1/4 கிலோ கொத்தவரங்காவை நான் க்ளீன் பண்ணி சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டு இது கலக்கி விடலாங்க. இது கொத்தவரங்காய் வந்து நார்ச்சத்து உள்ள காய்ங்க. இது வாரம் 2 முறை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து இந்த மாதிரி மெத்தடில் கூட்டு மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் வேக வச்சு எடுத்து போடலாங்க. ஆனால் நான் அப்படியே செய்கிறேன். இதில் வந்து இந்த மசாலோடு நம்ம எல்லாமே சேர்ந்து வெந்துச்சுன்னா காய் வந்து நல்லா டேஸ்ட்டு தரும். அதனால் நான் இந்த மாதிரி செய்கிறேன். இப்போது இந்த காய் வேகிறதுக்கு இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா எல்லா தண்ணியும் நம்ம வந்து ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு ட்ரை ஆனால் தான் காய் நல்லா வேகும். காய் வேகிறதுக்காக ஹை ஃப்ளேம்லேயே கூட வைக்கலாம். ஆனால் அப்பப்போ பார்த்து நம்ம கலக்கி விடணுங்க. இது நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வேக விடலாங்க. ஆனால் ஹை ஃப்ளேம்லேயே வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா காய் வேகிற வரையும் அதிக நேரம் விட போகிறோம் இப்போ நம்ம 15 நிமிஷம். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம மூடி போட்டு இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ காய் வெந்துட்டுக்கோங்க, பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் 15 நிமிஷம் நான் விட்டுருக்கேன். இப்போது காய் வெந்துச்சா இல்லையா நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள் காய் வெந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம அமுத்தி பார்த்தோமா தெரியும் பாருங்கள். இப்போ அமுத்தி பார்க்கும்போது காய் வேகலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம விடலாம். ஆனால் இப்போ காய் வெந்துருச்சு. கரெக்டாக 15 நிமிஷத்தில் காய் வெந்துருச்சு. இப்போது எலுமிச்சம்பழம் சைஸில் புளிங்க இந்த ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ஊற்றிக்கலாம். புளி வந்து கொஞ்சம் மிச்சமாக இருக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டே புளி தண்ணி ஊற்றிட்டா காய் வேகாது. அதனால தான் இப்போ ஊற்றுறது. இப்போ தேங்காய் மசாலா அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போது
பொடி பண்ண கடலக்கொட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே நம்ம கலக்கி விடலாங்க. இது கூட்டுன்றதுனால கொஞ்சம் திக்னஸாகவே இருக்கணும். நீங்கள் தண்ணி பார்த்து ஊற்றிக்கலாங்க. நம்ம உங்களுக்கு தண்ணியை வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். திக்னஸாக வேணும்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக நான் சேர்க்க போகிறேன். 1/4 டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். பாருங்கள், இது நல்லா திக்னஸாக வந்துடும். நம்ம கடலக்கொட்டை சேர்த்ததுனால நல்லா திக்னஸாக ஆகிடும். நம்ம புளி தண்ணி வந்து அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. இது டேஸ்ட் வராது. கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு புளி வாசம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கலக்கி விட்டால் போதுங்க. அதாவது ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வரையும் நம்ம கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கலக்கி விடணும். இப்போ 2 நிமிஷத்தில் பாருங்கள் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொத்தவரங்காய் கூட்டு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொத்தவரங்காய் கடலக்கொட்டை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.